Hi guys, it's me Bharat. This is No Content Channel driven by Team 6. Welcome back to my YouTube channel. நம்மளோட யூடியூப் சேனல் வந்து ரீச் ஆக நிறைய ஸ்டெப்ஸ் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம், நிறைய ஜானர்ஸ் வந்து நம்ம பிக் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ அந்த வகையில் இது வரைக்கும் வந்து 3 ஜானர் பிக் பண்ணியாச்சு, 3 ஸ்டெப்ஸ் எடுத்தாச்சு. ஸோ இது எதுவுமே பார்க்காதவங்க கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது. ஸோ அதை டச் பண்ணி அதெல்லாம் பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். உங்களுடைய கமெண்ட்ஸ்லாம் வந்து உண்மையிலே பிடிக்கலனாலும் நோ இஷ்யூஸ், நீங்கள் வந்து அது ஓப்பனாக வந்து கமெண்ட்லேயே சொல்லலாம், இல்லை பிசியில் சொல்லலாம், எதில் வேணால் நீங்கள் வந்து கன்வே பண்ணலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 ஜானர்ஸ் சூஸ் பண்ணியாச்சு. 4th ஜானர் ஏதாவது வெயிட்டாக இருக்கணும், டிஃப்ரெண்ட்டாக இருக்கணும், யாருமே பண்ணாதது இருக்கணும் அப்படின்ட்டு ரொம்ப பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த வகையில் பார்த்திங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாட்டில் வந்து பெருசாக யாரும் இந்த மாதிரி எக்ஸ்போஸ் பண்ணல அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அப்படி என்ன பண்ண போகிறேன் அப்படின்ட்டு நானும் ரொம்ப நேரமாக யோசித்தேன். அதாவது ஏதாவது ஒரு புக் இருக்குல்ல, நிறைய பேருக்கு வந்து புக்கு படிக்கணும்னு ஆசையாக இருக்கும், ஆனால் அவங்க வந்து ஒரு டைம் எடுத்து புக்கெலாம் ஏன் உட்காந்து படிச்சுட்ருப்பா அப்படின்னு தூக்கி போட்டு போயிட்டுருப்பாங்க. இதே நம்ம வீடியோ மாதிரி மேக் பண்ணோம் அப்படின்னா ஹார்ட்லி ஒரு 10 மினிட் இருக்குமா, இல்லை ஒரு 5 மினிட் இருக்குமா, அது மட்டும் கேட்டு அப்படியே ஒரு புக்கே முடித்தோம் அப்படின்னா எப்படி இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நம்ம யூடியூப் சேனலில் ஏதாவது ஒரு புக் எடுத்து படித்து உங்களுக்கு இந்த உடைய செஷன் எண்டில் பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து என்னோடய வீடியோஸ் ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக ஒரு புக் முடித்த ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ அந்த வகையில் வந்து எந்த புக் நம்ம வந்து படிக்கலாம் அப்படின்ட்டு ரொம்ப பயங்கரமாக யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா ஒரு ஃபேமான புக் இருக்கணும்ல, எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு புக் இருந்தால் தானே நிறைய பேருக்கு வந்து அட்மைட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த வகையில் நிறைய புக்ஸ் வந்து நான் ஆக்சுவலி பார்த்தேங்க. பட் இது வந்து டிஃப்ரெண்ட் ஏஜ் குரூப்ஸ் இருக்காங்க. ஸோ நான் ஏதாவது ஒரு புக் பிக் பண்ணேன் அப்படின்னா நிறைய மீதி இருக்கிற ஏஜ் குரூப்ஸ்லாம் பிடிக்குமா அப்படின்றது தெரியல. ஸோ ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துட்டேன். இன்றைக்கி பார்க்கக்கூடிய அந்த புக் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வந்து ஷாக் ஆக போகிறீங்கன்னு நினைக்கிறேன். நிறைய யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து இதை அக்செப்ட் பண்ண முடியுமான்ட்டோ தெரியல. பிகாஸ் இந்த காலத்தில் யாருப்பா அதெல்லாம் படிச்சுக்கிட்டு இதெல்லாம் பார்த்துக்கிட்டு அப்படின்ட்டு யோசிக்கலாம். நிறைய பேருக்கு இந்த மைண்ட் செட்டும் இருக்குது. பட் அதெல்லாம் மீறி நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். ஸோ அது என்ன புக் அப்படின்னு தானே பார்க்கணும். ஆமாங்க, நாம் வந்து இப்போது பகவத்கீதை தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு வந்து பகவத்கீதை அப்படின்னா வந்து பயங்கரமாக ஒரு ஹிந்துசம் அப்படின்லாம் இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து நம்ம பகவத்கீதையில் அப்படி என்ன இருக்குது, நிறைய பேர் சொல்கிறாங்க இந்த புக் படித்து முடிக்கிறப்போ ஃபஸ்ட் பேஜ்லேருந்து லாஸ்ட் பேஜ் நம்ம வந்து முடிச்சிட்டோன்னா ஒரு எறும்புக்கு கூட வந்து ஒரு தீங்கு விளைவிக்க மாட்டோம் அப்படின்ட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. பட் உண்மையிலே வந்து இவ்வளோ புனிதம் இருக்கிற இந்த ஒரு புக்கில் வந்து என்னதான் இருக்குது நம்ம தெரிஞ்சுட்டு தானே ஆகணும். ஸோ நான் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதாவது இந்த புக் வந்து நான் படிக்க போகிறேன். இந்த புக் படிக்கணும் அப்படின்ட்டு நிறைய பேருக்கு ஒரு ஆசை இருந்திருக்கும். பட் கண்டிப்பாக இவ்வளோ பெரிய புக்கு பாருங்கள், இதெல்லாம் வந்து படிக்கிறதுக்குனா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் டெய்லி என்னுடைய வீடியோஸ் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா இதில் இருக்கிறதெல்லாம் வந்து ஹார்ட்லி ஒரு 10 மினிட் எடுத்துப்பான்னு நினைக்கிறேன். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்து ஒரு சில வீடியோஸ் வந்து நம்ம முடிச்சிடலாம் இந்த புக்கில் என்ன இருக்குது அப்படின்ட்டு. ஓகே, நம்ம வந்து டைம் வேஸ்ட் பண்ணாமல் இப்போது புக்குக்குள்ளே போகலாம். அதாவது ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம், இன்றைக்கி வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன் மாதிரி தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா புக்ஸ்லேயும் ஸ்டார்டிங்கில் பார்த்திங்க அப்படின்னா இண்டெக்ஸ் இருக்கும் பார்த்திங்களா, எல்லா சாப்டர்ஸ்லாம் வந்து டிஸ்கஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க பார்த்திங்களா, ஹெட்லைன் போட்டு. அதே மாதிரி தான் வந்து நம்ம பகவத்கீதையிலையும் இருக்குது. ஸோ அந்த வகையில் வந்து இதில் என்ன போட்டிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அத்தியாயம் 1, அத்தியாயம் 2 அப்படின்ட்டு அத்தியாயம் 18 இருக்குது. முதல்ல அத்தியாயம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சாப்டர் சொல்லுவாங்க. அதாவது சாப்டர் 1, சாப்டர் 2, லெசன் 1, லெசன் 2 அப்படின்னு சொல்லுவாங்களே. ஸோ அதுக்கு தான் வந்து தமிழில் அத்தியாயம் அப்படின்ட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ நான் இந்த ஃபுல் புக்கும் படிக்கும்போது அத்தியாயம் அப்படின்ட்டே சொல்கிறேன். பிகாஸ் அப்போ தான் வந்து நிறைய தமிழ் வேர்ட்ஸ்லாம் நம்ம கற்றுக்க முடியல. ஸோ அதனால் மொத்தம் 18 அத்தியாயம் இருக்குது. இன்றைக்கி வந்து ஹார்ட்லி ஒரு 3 பார்க்கலாம். பிகாஸ் அதுக்கே வந்து 10 மினிட்ஸ் தாண்டிடும் அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ நிறைய டைம் தாண்டிடுச்சு. ஓகே, நம்ம வந்து அத்தியாயம் 1 என்ன அப்படின்னு பார்க்கலாம். குருஷேத்திர போர்க்களத்தில் படைகளை கவனித்தல். அதாவது இவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து டைட்டில். ஸோ இந்த டைட்டிலுக்கு கீழே இவங்க வந்து சுருக்கமாக இந்த சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றது இவங்களே கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்தரப்பு படைகள் போருக்கு தயாராக நின்று கொண்டிருந்த போது மாபெரும் போர் வீரரான அர்ஜுனர், அதாவது எதிர்த்தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் வந்து போருக்கு தயாராக வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ அதை பார்க்குற அர்ஜுனன் வந்து அவனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ, அர்ஜுனனுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எதிர்த்தரப்பில் பார்த்தீங்க அப்படின்னா தனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர் இருக்காங்க, தன்னுடைய ஃப்ரெண்டு நண்பர்கள்லாம் இருக்காங்க, அதை தவிர பார்த்திங்க அப்படின்னா ரிலேட்டிவ்ஸ் இருக்குது, மொத்த ஃபேமிலியும் வந்து எதிர் சைடில் தான் இருக்குது. ஸோ எல்லோரும் வந்து இந்த போருக்கு வந்து
உயிர் இழக்க வந்து தயாராக இருக்காங்க. பிகாஸ் தெரியும்ல, போரில் வந்து அஃப்கோர்ஸ் நிறைய பேர் வந்து வாழவும் இருக்குது, செத்து போகவும் நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ இப்படி இருக்கிற தருணத்தில் வந்து எல்லோரும் வந்து ஆயத்தமாக வந்து நின்றுட்டுருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது அர்ஜுனன் பார்த்திங்க அப்படின்னா தன்னுடைய வம்சமே எதிரில் வந்து அழிஞ்சு போகுது, ஃபேமிலியே வந்து அழிஞ்சு போகுது அப்படின்ட்டு அர்ஜுனன் வந்து யோசித்து ரொம்ப அந்த மனோதிடம் பார்த்திங்க அப்படின்னா உடஞ்சி போயிடுது. ஸோ இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுறது தான் வந்து அத்தியாயம் 3, அதாவது சாப்டர் 1. சாப்டர் 2 என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீதையின் உட்பொருள் சுருக்கம், இது வந்து டைட்டில். ஸோ இதுக்கு என்ன சுருக்கம் கொடுத்துருக்காங்க அந்த சாப்டரில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது அர்ஜுனன் வந்து இந்த மாதிரி மனசு உடஞ்சி போயிட்டார் பார்த்தீங்களா. மனசு உடஞ்சி போனதுக்கப்புறம் தன்னுடைய ரதத்தில் சாரதியாக இருக்கிற அந்த கிருஷ்ணர் இருக்கார் பார்த்தீங்களா, அவர்கிட்ட போயிட்டு அந்த ஸ்லாங்கோடு வந்து இவங்க கொடுத்துருக்காங்க. அதாவது அர்ஜுனன் என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பகவான் கிருஷ்ணரிடம் சீடனாக தன்னை அர்ப்பணிக்க கிருஷ்ணர் அர்ஜுனனுக்காக தனது உபதேசத்தை தற்காலிகமாக பௌதிக உடலுக்கு நித்தியமான ஆன்மீக ஆத்மாவிற்குமான அடிப்படை வித்தியாசத்தை விளக்குவதுடன் ஆரம்பிக்கிறார். அதாவது இந்த மாதிரி போயிட்டு கேட்கும்போது மனோதிடம் வந்து பயங்கரமாக குறைஞ்சி உடஞ்சி போயிடுதில்ல. ஸோ உண்மையிலே வந்து நம்ம எதுக்கு இந்த போர் நடத்துகிறோம் அப்படி இப்படின்ற பயங்கர கொஷின்லாம் இருக்குது போல் அர்ஜுனனுக்கு. ஸோ தன்னுடைய சாரதியாக உட்காந்துட்டு இருக்கிற கிருஷ்ணர், பகவான் கிருஷ்ணர் பார்த்திங்க அப்படின்னா அவர்கிட்ட போயிட்டு சரணாகதி சீடன் மாதிரி, நான் வந்து உனக்கு ரொம்ப சீடனாக இருக்கிற, தயவு செஞ்சு எதுக்காக இந்த மாதிரிலாம் நடந்துகிட்ருக்கு, எனக்கு ஒன்றுமே புரியல, நீ வந்து கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண அப்படின்ட்டு சொல்லும்போது அந்த டைமில் வந்து ரொம்ப ஷார்ட் பீரியடில், ஸோ அந்த ஷார்ட் பீரியடில் நம்ம கிருஷ்ணர் வந்து என்ன எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆத்மா பற்றி பயங்கரமாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. ஸோ எல்லாமே வந்து கடவுளுடைய சொல்லுக்கு தான் வந்து எல்லாமே நம்மளாம் நடந்துகிட்ருக்கோம். மற்றபடி இந்த ஆத்மா பார்த்திங்க அப்படின்னா இது வந்து டெம்ப்ரவரி. நம்ம எப்படி வந்து ஒரு ட்ரெஸ் பழசாயிடுச்சுன்னா தூக்கி போட்டு வேறு ட்ரெஸ் மாற்றிக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஆத்மா பார்த்திங்க அப்படின்னா இந்த உடல் விட்டு வேறு உடலுக்கு போயிடும். ஸோ இது வந்து மாறிட்டே இருக்கும் ஆத்மா. ஸோ ஆத்மா வந்து பர்மனெண்ட்டாக ஒரு பாடியில் இருக்காது அப்படி இப்படின்ட்டு நிறைய கருத்தெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காரு. ஸோ இதுதான் வந்து அத்தியாயம் 2 வந்து நம்ம பார்க்குறோம். ஸோ இதெல்லாம் வந்து பயங்கரமாக இந்த ஆன்மீகம் பற்றி பேசி முடிச்சாச்சு. ஸோ அத்தியாயம் 3 சாப்டர் 3 வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம யோகம், இது வந்து டைட்டில். ஸோ அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்பௌதீக உலகில் அனைவருமே ஏதாவது ஒன்று செயலில் ஈடுபட வேண்டும். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் வந்து ஏதாவது ஒரு செயலில் பயங்கரமான ஒரு ஈடுபாடு இருக்கணும். இந்த உலகத்தில் வந்து நீ அந்த செயலோட பந்தம் புரியலாம், அப்படிலாம் வந்து தள்ளி தூரமாக கூட நிற்கலாம், அதாவது ரொம்ப சொந்தம்லாம் கொண்டாடாமல் இருக்கலாம் அந்த செயலில். பட் நீ வந்து இது எதுவுமே வந்து ஒரு சுயநலம் இல்லாத ஒரு செயலாக இருக்கணும். அதாவது உனக்கு நான் தான், எனக்காக அப்படின்ற ஒரு தாட் இல்லாமல் ஒரு மன திருப்தியோடு இது வந்து எல்லாமே வந்து மற்றவங்க நலனுக்காகவும் இல்லை சாமிக்காக, கடவுளுக்காக வந்து அர்ப்பணிக்கிறதுக்காகவும் செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து இந்த கர்மம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த விதியிலேருந்து இவங்க வந்து விலக்கப்படுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் இவங்கெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா தன்னை பற்றியும் பரமனை பற்றியும் திவ்யமான ஞானத்தை அடைகிறான். அதாவது மற்றவங்களை பற்றியும் தன்னுடைய பற்றியும் வந்து ஒரு திவ்ய ஞானம் அப்படின்ட்டு ஒன்று இருக்குதுன்னு சொல்கிறாங்க ஆன்மீகத்தில். ஸோ அதை வந்து அவங்களால தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்றாங்க. ஸோ இன்றைக்கி வந்து இந்த 3 அத்தியாயம் தான் நம்ம பார்க்க போகிறோம். இதுக்கு மேலே அஃப்கோர்ஸ் நான் கண்டினியூ பண்ண விரும்பல, ரொம்ப டைம் ஆகிடுச்சு. ஸோ இதில் வந்து மேக்ஸிமம் நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெறும் இந்துஸ் மட்டும்தான் வந்து பகவத்கீதை படிக்கணும் அப்படின்ற கான்செப்ட்லாம் கண்டிப்பாக எனக்கு கிடையாது. நான் இந்துன்றதுனால பகவத்கீதை எடுத்து படிக்கிறேன்னு இல்லை. ஸோ ஐ திங்க் நிறைய பேருக்கு வந்து இது இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஸோ எந்த குரான் ஆகட்டும் இல்லை வேறு எதனாகட்டும், பைபிள் ஆகட்டும், எல்லாத்துலேயும் வந்து ஏதாவது ஒரு நல்ல விஷயம் இருக்கா அப்படின்னா அஃப்கோர்ஸ் அது வந்து நம்ம கற்றுக்கிறதுல தப்பு கிடையாது. ஸோ இது வந்து எல்லா லாங்குவேஜ்க்கும், எல்லா மொழியை சார்ந்தவர்களுக்கும், எல்லா இந்தியன்ஸ்க்கும் வந்து இதை நான் சமர்ப்பணம் செய்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து அஃப்கோர்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து உண்மையிலே இதை நான் கண்டினியூ பண்ணணுமா வேணாமா அப்படின்றது நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸ் வந்து ட்ரூவாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ ஐ திங்க் வீடியோடைய முடிக்கிற ஸ்டேஜில் வந்துட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஹிட் த பெல் ஐகான் பட்டன். See you, bye.